So conic section, next discuss the ellipse. Ellipse, the eccentricity x is less than 1. The eccentricity x is less than 1. The general form of ellipse is x square divided by a square plus y square divided by b square is equal to 1. Now h, k, that is equal to suppose 0, 0. So this general form is existed. So first of all, let us take the axis. So this one x axis, y axis. Okay. So ellipse. So ellipse draw panna. So ellipse. Okay, va. So first ellipse. So this diagram kadichu. Ellipse porthulla vertex kediyadu, vertices da irukum. So this one is a vertices. So the distance, this one also vertices. That is called the A. This one A dash. Suppose it is 0, 0. That is called H, K. 0, 0. The distance of this one is A, 0. So this is also A minus A, 0. Okay, what is the end of that? So vertices. So first one vertices. Next focus. So focus is definitely in the place welcome. Focus number 1, that is called F1. Focus number 2, F2. So this one A E, 0. This one minus A E, 0. Okay. A E, 0 minus A E, 0. Okay. So next directrix. So directrix means in this extent one name. You need a directrix correct. So you need a directrix correct. That is called the X, that is equal to A by E. So this is X, that is equal to minus A by E. Okay, ma. But directrix na enna, focus na enna, vertex na enna, enna the place la thudarum. Chalinga. So P in a point epime enna varukuna, P any point on the P for the curve varukum. So that is called the distance of this one. So latex electron with the general X is equal to AE na. Focus on a consideration matter na. X is equal to AE inga consideration kadachalo illa focus na enna vertex na enna. So first one vertex minus a comma 0 a comma 0 vertices. Okay, one focus foci, that is equal to AE comma 0 AE comma 0 minus. Next this one is a center, that is called this one is a center. So this one center. Okay, one. So illa center definite irukano, focus irukano, vertex irukano, directrix irukano. So idu da namak book li kuduthirupanga. Book page தான் இந்த பிரிண்ட் அவுட் இருக்கு. சோ இந்த பிரிண்ட் அவுட் பார்த்தனா book ல என்ன இருக்கோ அதே தான் இங்க நம்ம கன்சிடரேஷன் கொடுத்திருக்கேன். சோ இந்த டயகிராம்ல சென்டர் ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கான். அடுத்து மேஜர் ஆக்சிஸ், அடுத்து வெர்டெக்ஸ், வெர்டிசஸ், நெக்ஸ்ட் ஒன் ஃபோக்கஸ். ஓகேவா? சோ மேஜர் ஆக்சிஸ்னா என்னன்னா, சோ எதுல டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கோ அது மேஜர் ஆக்சிஸ், எதுல டிஸ்டன்ஸ் கம்மியா இருக்கோ அது மைனர் ஆக்சிஸ். அப்ப நமக்கு இதுல நம்ம டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கும் பார்த்தோம்னா, சோ இதுதான் அதிகமா இருக்கு. இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸ் இந்த டிஸ்டன்ஸ் என்ன இருக்கு ஸ்மாலஸ்டா இருக்கு. அப்ப இது ஃபுல்லா மேஜர் ஆக்சிஸ். சோ இதுல x தான் மேஜர் ஆக்சிஸ். அப்ப y ங்கிறது மைனர் ஆக்சிஸ். அப்ப இந்த டிஸ்டன்ஸ் என்னவா இருக்குன்னா, இது b, இது மைனஸ் b. சோ அப்ப இங்க பாயிண்ட் ஜீரோ காமா b கன்சிடரேஷன் பண்ணலாம். இந்த பாயிண்ட் நம்ம கன்சிடர் பண்ணலாம் ஜீரோ காமா மைனஸ் b. ஓகேவா? சோ இதுதான் நமக்கு ஃபார்முலாவா புக்ல கொடுத்துருப்பாங்க, சரியா? ஆனா புக்ல கொடுக்கறப்ப சென்டரோட வேல்யூ சேஞ்சஸ் பண்ணிருப்போம். சோ நமக்கு புக்ல என்ன கொடுத்துருப்பாங்கன்னா சென்டர் வேல்யூ. சோ தட் இஸ் கால்ட் ஜென்டர் சென்டர் வேல்யூ. இங்க நமக்கு x ஸ்கொயர் யூஸ் பண்றோமா? So x minus h the whole square divided by a square plus y minus k the whole square divided by b square is equal to 1. That is called a square is greater than b square. Epime a value definite ana varukum highest irukum, b value epime ana irukum smallest irukum. Okay, va? So ipo namak equation book la the page irukum, page number 188 la irundhu pathina the page number la irukum. So first one equation idu vandu major axis vandu x axis irukum. So idoda center vandu h comma k. சென்டர் h, k கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆக்சிஸ். சோ இதுல வந்து சப்போஸ் நமக்கு சென்டரோட வேல்யூ வந்து சேஞ்சஸ் ஆகுது 3, 3, 4. இப்போ வந்து ஒரு கிராஃப் சீட், ஒரு சென்டர் வேல்யூ வந்து இந்த பிளேஸ்ல இருக்கு. அப்ப இன்னொரு கிராஃப் சீட் ஃபார்மேஷன் பண்ணி இதுக்கு தான் நம்ம டயக்ராம் டிரா பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் இந்த எக்ஸ் இந்த நீங்க டயக்ராம்ல போய் நம்ம புக் டயக்ராம் பாக்குறப்ப எக்ஸ் எக்ஸ் டேஸ் ஒய் ஒய் டேஸ் கொடுப்போம். சோ இது எக்ஸ், இது எக்ஸ் டேஸ், இது ஒய் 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 டேஸ் தான். இது x x டேஷ் அப்படி சொல்லி பிரிச்சிருப்போம், சரி? அந்த கான்செப்ட் நம்ம சம் போடுறப்ப இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ் வந்து என்ன கொடுத்திருக்கான், h மைனஸ் c.
focus discuss பண்றது. So அப்ப இந்த h - c னா இந்த ae என்ன பண்றா, ec equal to cc equal to ae னு கன்சிடரேஷன் பண்ணிட்டு cc equal to ae னா இந்த இடத்துல so the distance of எங்க சொல்றோம் h - c, this one 0, this one h - c 1, next h plus c 1, so this one h plus c, this one h - c, h இல்ல cc equal to ae னு போட்டுறோம். நம்ம டயகிராம்ல ae னு டைரக்டா போட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் மேஜர் ஆக்சிஸ் னா x ஆக்சிஸ் தான், ஃபோக்கஸ் கொடுத்தாச்சு. சோ இதே மாதிரி c ஸ்கொயர் c equal to a ஸ்கொயர் - b ஸ்கொயர் அத மீன் பண்ணினா இந்த ae ஏ கன்சிடரேஷன் பண்றோம், கன்சிடரேஷன் பண்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் செகண்ட் டைப்ங்கிறது ஸ்டைப் நம்பர் 2 ல x - h த ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை b ஸ்கொயர் x - h த ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை b ஸ்கொயர், நெக்ஸ்ட் பிளஸ் y - k த ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை a ஸ்கொயர் c equal to 1, தி செகண்ட் டைப். இல்ல அப்படியே சேஞ்சஸ் கிடைக்கும். சோ டயகிராம்ல கண்டிப்பா சேஞ்சஸ் வரும். சோ இது அப்படியே y ஆக்சிஸ்க்கு நம்ம ட்ரை பண்ண வேண்டியது. அந்த இதே டயகிராம y ஆக்சிஸ்ல ட்ரை பண்ணா, சோ புக்ல கொடுத்திருப்பாங்க பாரு, செகண்ட் டயகிராம் இங்க கொடுத்திருக்க செகண்ட் டயகிராம் இந்த பொசிஷன்ல மேஜர் ஆக்சிஸ் இஸ் y ஆக்சிஸ், நெக்ஸ்ட் மைனர் ஆக்சிஸ் இஸ் x ஆக்சிஸ். ஆனா டிஸ்டன்ஸ் ஜெனரலா ஃபோக்கஸ் வந்து இங்க ae னா இந்த டிஸ்டன்ஸ்ல ae தான், இந்த டிஸ்டன்ஸ்ல ae தான் கிடைச்சிருக்கும். ஓகேவா? சோ இது சரியா வியூ ஆகல அப்படினா இங்க வந்த இந்த பேஜ் 188 ல பேஜ் நம்பர் என்ன பண்றீங்க, புக்ல எடுத்து வச்சீங்க. நம்ம டிஸ்கஸ் பண்றப்ப புக் பாக்குறப்ப நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரியா? சோ நெக்ஸ்ட் h, k ஜெனரலா சென்டர்ல எந்த சேஞ்சஸ் இல்ல. நெக்ஸ்ட் மேஜர் ஆக்சிஸ் y ஆக்சிஸ், நெக்ஸ்ட் h, k + a, நெக்ஸ்ட் இங்க நமக்கு அதே மாடல்ல இந்த இந்த டைரக்ஷன்ல கிடைச்சிரும். ஓகேவா? சோ எலிப்ஸ், எலிப்ஸ் முடிஞ்சதுல ஹைப்பர்போலா. சோ ஹைப்பர்போலாவை இதுல நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும். சோ ஹைப்பர்போலா நமக்கு என்ன கிடைக்கும், ஹைப்பர்போலா பொறுத்தல இதே மாடல் தான், பட் இதுல வந்து இந்த பொசிஷன் க்ளோஸ்ல இருக்குல்ல, சோ இந்த பொசிஷன் என்ன பண்ணும் அப்படின்னா இப்படி ஓபனா மாறிக்கும். இது ஹைப்பர்போலா. இது ரெண்டுக்கு டிஸ்டன்ஸ் டெஃபினிட்டா இருக்கும். ஹைப்பர்போலாங்கிறது வந்து சென்டர் மீட் பண்ணிருக்கிறதுனால இப்ப இந்த டிஸ்டன்ஸ் வந்து இங்க வருமா அப்படின்னா வராது, சென்டருக்கு வராது. அதே தான் இந்த டிஸ்டன்ஸ் இங்க போகாது. சோ ஹைப்பர்போலாவை பொறுத்தல என்னன்னா அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் வந்து a டாஷ், இதுதான் வந்து a. ஓகே? அப்ப a, 0, this one minus a, 0, this one h, k. ஓகேவா? h, k. சோ டைரக்டரிஸ் இங்க ஒரு டைரக்டரிஸ் இருக்கும், இங்க ஒரு டைரக்டரிஸ் இருக்கும். சோ தட் இஸ் ஈக்குவல் டு h, x is equal to a by e minus, now x is equal to minus plus a by e, focus. சோ this one focus f on ae, 0. தட் இஸ் கால்ட் என்ன சொன்னோம், நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் h. இந்த டிஸ்டன்ஸ் நம்ம என்னன்னு சொல்லிருக்கோம், h minus h plus c comma 0. okay, h plus c 0 means k. இங்க focus number 2. so இங்க வந்து h minus c comma k. okay, எப்ப அப்படின்னா h, k வா இருக்கிறப்ப. அப்ப இங்க vertex நமக்கு changes கிடைக்கும். vertex ல நம்ம என்ன a இருக்கு, already a h, so h minus a comma k. இங்க நமக்கு distance வந்து h plus a comma k, that is the formula. so அப்ப 0,0 யூஸ் பண்றப்போ ஒரு கான்ஸ் ஆன்சர் கிடைக்கும். h, k, that is another form, that is 3,4, 4,5, அப்படி நம்பர்ஸ் யூஸ் பண்றப்ப another form கிடைக்கும். இப்ப இதுல நமக்கு ஜெனரல் ஃபார்ம் என்னன்னா, so x - h the whole square divided by a square minus y - k the whole square divided by b square equal to 1. ஓகேவா? so இப்ப x square by a square y square b square equal to 1. அப்ப இதுக்கும் இதுக்கு என்ன பெருசா டிஃபரன்ஸ் இருக்குன்னு பாருங்க. இங்க வந்து பிளஸ் இருக்கும், இந்த பிளேஸ்ல மைனஸ் இருக்கும். இதுதான் ஹைப்பர்போலோட டிஃபரன்ஸ். சரியா? மீதி போக்கஸ் டைரக்டரிஸ் வெர்டெக்ஸ்ல இதுல என்ன ஃபாலோ பண்ற, இதுல ஹெலிப்ஸ்ல என்ன ஃபாலோ பண்றியோ அதே இங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுல எந்த சேஞ்சஸ் இல்ல, ஆனா ஜெனரல் ஃபார்ம்ல சேஞ்சஸ் இருக்கு. இதுல மேஜர் ஆக்சிஸ் மைனர் ஆக்சிஸ் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, டிரான்ஸ்பர் ஆக்சிஸ் கான்ஜுகேட் ஆக்சிஸ் டிஸ்கஸ் பண்ணும். டிரான்ஸ்பர் ஆக்சிஸ் இதுதான் டிரான்ஸ்பர் ஆக்சிஸ். ஓகேவா? கான்ஜுகேட் ஆக்சிஸ்னா இதுதான் கான்ஜுகேட் ஆக்சிஸ். இதுல எந்த லைன்ல பாசிங் த்ரூவா இருக்கோ அது டிரான்ஸ்பர், இன்டர்செக்டா இருக்கோ அதான் டிரான்ஸ்பர் ஆக்சிஸ். நெக்ஸ்ட் ஒன் இஸ் காஞ்சுகேட் ஆக்சிஸ், இதுல ஹைப்பர்போலா. சோ இது இன்னொரு ஃபார்ம் என்னன்னா, x - h னு போடாம y - k த ஹோல் ஸ்கொயர் பை a ஸ்கொயர் மைனஸ் x - h த ஹோல் ஸ்கொயர் பை b ஸ்கொயர் ஈக்குவல் டு 1. இது ஜெனரல், இது செகண்ட் ஜெனரல் ஃபார்ம். தி ஃபர்ஸ்ட் ஜெனரல் ஃபார்ம், தி செகண்ட் ஜெனரல் ஃபார்ம். சோ நமக்கு பாரபோலா நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருச்சுனா கண்டிப்பா எலிப்ஸும் ஹைப்பர்போலாவும் சூப்பரா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது எல்லாமே ஒரு கோனிக் செக்ஷன்ல இருந்தா வந்துச்சு. இப்போ நம்ம சொன்னது எல்லாத்துக்கும் இன்னும் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணலனா, எக்ஸென்ட்ரிசிட்டி. இங்க எக்ஸென்ட்ரிசிட்டி வந்து லெஸ் தன்னா, இங்க எக்ஸென்ட்ரிசிட்டி கிரேட்டர் தான், e போல கிரேட்டர் தன் 1. எக்ஸென்ட்ரிசிட்டினா என்ன அப்படி நம்ம டிஸ்கஸ் பண்ணல. சரியா? அடுத்து எக்ஸென்ட்ரிசிட்டியோட ஃபார்முலா e c equal to, ஜெனரலா எக்ஸென்ட்ரிசிட்டியோட ஃபார்முலா தெரிஞ்சீங்க. இத பொறுத்தல e c equal to root of 1 minus
b square by a square. So 1 plus b square by a square. இது வந்து e is equal to 1 minus a. 1 minus a. That is called the formula on the e square is equal to a square into 1 minus b square. அந்த formula வந்து கொடுப்போம். இது நம்ம sum solve பண்றப்ப கண்டிப்பா கண்டுபிடிச்சுவோம். இதுக்கு இருக்கும். இப்போ இது is e square e is equal to root of into 1 minus b square by a square. So இது formula. So இது நம்ம எக்ஸென்ட்ரிசிட்டி தனியா ஃபைண்ட் அவுட் பண்றப்ப இது நமக்கு கரெக்ட்டா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடும். ஓகேவா? அப்ப கோனிக் செக்ஷனை பொறுத்தவரைக்கும் நமக்கு என்ன பண்ணனும்னா சோ நம்ம எலிப்ஸ்னா என்ன பாரபோலா என்ன ஹைப்பர்போலா என்ன இத மட்டும் நல்லா டிஸ்கஸ் பண்ணோம். இது கன்வர்சரி எல்லாரும் எழுதி பாத்துக்கணும். இன்னைக்குள்ள கண்டிப்பா டெஸ்ட்லயே தான் ஆகும். ஓகேவா?